அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஈஸி ஃபேன் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஏஹெச்யூ, சிஏசி, ஃபேன் காயில் யூனிட் இந்த மாதிரி நம்ம நிறைய வந்து இந்த ஏர் ப்ளோயர் யூனிட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். வெதர் இட் இஸ் எக்ஸாஸ்ட் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை வந்து கூலிங் ப்ரொவைட் பண்ணுற சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு நார்மல் ஃப்ரெஷ் ஏர் சிஸ்டமாக இருக்கட்டும். ஸோ எந்த ஏர் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பெல்ட் ட்ரிவன் டைப், அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஈஸி ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் யூஸ் பண்ணுவோம். பெல்ட் ட்ரிவன் டைப் நம்ம யூஸ் பண்ணுறத விட ஈஸி ஃபேன் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த லாசஸ், அந்த பெல்ட் ட்ரிவன் லாசஸ் இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஈஸி ஃபேனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்க்கும்போது ஒரு சில இடத்துல ஒரு சில பிராண்டை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. நிறைய எனர்ஜி எஃபிஷியன்ட் ஃபேன் வந்து இருக்குது. ஸோ அந்த எனர்ஜி எஃபிஷியன்ட் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியுதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் ஃபேன் எடுத்துட்டிங்கன்னா 90% எஃபிஷியன்சி கொடுக்குதுன்னா இன்னொரு ஃபேன் வந்து 95% எஃபிஷியன்சி கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ நான் ஆக்சுவலாக என்னென்ன மேனுஃபேக்சர் குளோபலி வந்து எவ்வளோ மேனுஃபேக்சர் ஈஸி ஃபேன் மேனுஃபேக்சர் இருக்காங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டு தான் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு இது ரீட் பண்ணுறேன் என்ன அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஏர் டெக்னிக்ஸ், அடுத்தது வந்து டெல்டா எலக்ட்ரானிக்ஸ், இபிஎம் பேப்ட்டு, ஈகோஃபிட் அண்ட் எபிக் எல்எல்சி அண்ட் ஹீகோ எலக்ட்ரானிக்ஸ் கோ லிமிடெட் அண்ட் ஹிண்ட்ரியா அண்ட் ஓரியன் ஃபேன்ஸ் அண்ட் ரோசன்பெர்க் வென்டிலேட்டர், ENEMPH அண்ட் சிஸ்டம் ஏர் ஏபி அண்ட் சனான் பெல்ட் எலக்ட்ரானிக் மிஷின் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் கோ அண்ட் ஜிசல் அபக் எஸ்சி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஈஸி ஃபேன் மேனுஃபேக்சர் குளோபலி இருக்கிற லிஸ்ட் இது. ஸோ இதில் ரொம்ப அதிகமாக நான் கேள்விப்பட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இபிஎம் பாஸ்ட் மட்டும் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பி சைலண்ட்னு நினைக்கிறேன், இபிஎம் பாஸ்ட்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இபிஎம் பாஸ்ட் மட்டும் தான் ரொம்ப அதிகமாக நான் கேள்விப்பட்டது. ஸோ இதை விட வேறு என்னென்னலாம் நீங்கள் உங்கள் சைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அது வந்து எவ்வளோ எனர்ஜி எஃபிஷியன்ட் ஃபேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 90% எஃபிஷியன்சி, 95% எஃபிஷியன்சி, 80% எஃபிஷியன்சி அப்படின்னா, ஸோ அந்த நீங்கள் யூஸ் பண்ணுற ஈஸி ஃபேன் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஈஸி ஃபேனோடைய பர்சன்டேஜ் வந்து அதில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து கன்வென்ஷனல் ஃபேன் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கான டாஸ்க். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வெதர் இதை வந்து ரீட் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அதில் இருக்குது அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால் மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல். இன்னும் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.